கோவை வானூர்தி நிலையத்தில் வானூர்தி ஒன்று கரும்புகையுடன் தரை இறங்கியதால் அங்கு பரபரப்பு நிலவியது. கோவை வானூர்தி நிலையத்தில் நாள்தோறும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வானூர்திகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்று காலை கோஃபஸ்ட் நிறுவனத்துக்கு சொந்தமான மலிவு கட்டண வானூர்தி ஒன்று பெங்களூருவிலிருந்து 92 பயணிகளுடன் மாலி நாடு நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது நடுவானில் வானூர்திக்குள் திடீரென கரும்புகை சூழ்ந்ததால் பயணிகள் அதிர்ச்சியில் உறைந்தனர். அந்த வானூர்தி கோவை மண்டல எல்லைக்குள் பறந்து கொண்டிருந்த அங்கிருந்து வானூர்தி கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. கோவை வானூர்தி நிலையத்தில் அந்த வானூர்தி தரையிறங்க அனுமதி வழங்கப்பட்டதை அடுத்து உடனடியாக தரையிறக்கப்பட்டது. பயணிகள், வானூர்தி பணியாளர்கள் அனைவரும் பாதுகாப்புடன் தரையிறங்கினர். கடந்த சில நாட்களாக இந்திய வானூர்திகள் அடிக்கடி கோளாறு ஏற்பட்டு தரையிறக்கப்படுவது தொடர்கதையாக உள்ளது. அதர பழசான வானூர்திகளை பட்டி டிங்கரிங் பார்த்து பறக்க வைப்பதே இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. முன்னதாக இதுபோன்ற குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான ஸ்பைஸ்ஜெட் நிறுவனத்துக்கு அதன் 50 விழுக்காடு வானூர்திகள் பறக்க இந்திய வானூர்தி போக்குவரத்து அமைச்சகம் தடை விதித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. So I'm one among the passengers in GoFirst airline from Bangalore to Male today, where we all got in with an expectation that we will reach there by 2:30. 11:45 we departed, and suddenly we had a message at 12:45 from the captain that we are landing. We were confused that it was just a 1-hour flight when it was actually mentioned as 2.5 hours, and we realized that there was a smoke detector or some stuff, and then they had to do an emergency landing in Coimbatore. And post that we had no information. It's almost close to 5 now. We have no idea as to what is going to be the arrangements that's being done by this aircraft. We just got the refreshments now, so we've all boarded the flight around 11 o'clock and had nothing but except for water, though we are helpless in terms of what we had to do. So it's been a very bad journey. My recommendation is please do not fly GoFirst again. As you can see, we were made to sit in the flight for almost 3 to 4 hours because they didn't want us to do immigration again. But now they are asking us to disembark and go down and do immigration again and then sit in the next flight.